Hi, hello people, welcome back to D6 Photography. Hello DDs, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா insta360 1x2 இந்த கேமராவோட ஒரு ஆக்சசரிஸ் வாங்கியிருக்கோம். எப்படின்னா ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்சசரிஸ் வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம பேசிக்காக வந்து ஒரு ஆக்சசரிஸ் இதுக்குன்னே இருக்குது ஸ்பெசிஃபிக்காக. ஆனால் அது வந்து எனக்கு ஒரு டவுட். ஏன்னா இப்போ நான் யூஸ் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்விசிபிள் ஸ்டிக்கை யூஸ் பண்ணமோ நான் எப்படி வீடியோ எடுத்தாலுமே 360ல் வந்து எனக்கு வந்து இது வந்து உள்ளே வராது. இந்த ஸ்டிக் வந்து தெரியவே தெரியாது. ஆனால் என்னோடய ட்ரைபாடில் போட்டு நான் டைம் லாப்ஸ் பண்ணும்போது எனக்கு அந்த ட்ரைபாட் வந்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுது. ஸோ எனக்கு அது வந்து சுத்தமாக பிடிக்கல. ஸோ கண்டிப்பாக அது தெரிய தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இது இப்படி சுற்றியும் கவர் பண்ணி வர மாதிரி ஒரு ஆக்சசரிஸ் வந்து இருக்குது. ஆனால் எனக்கு அது வந்து 1500 வருது. நான் எடுத்தோன்னே அது வாங்குறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அது வாங்கி போட்டு எனக்கு இன்விசிபிள் அது வந்து ஃப்ரேமில் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம 360 எடுக்கவே முடியாது. ஸோ அது அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு சின்ன லாக் இங்கே மட்டுமே லாக் ஆகி இருக்கிற மாதிரி இதுலேருந்து ஒரு பின் வரும். அதில் நம்ம எல்லா மவுண்ட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆக்ஷன் கேமராவோட மவுண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பின் தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். நம்ம லோக்கல் ஸ்டோரில் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணோம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு சேல் ஆகிட்டு இருந்தது, இப்போ ஆகிறதுலன்னு சொன்னாங்க. அங்கே வந்து ஒரு போல்ட்டு தான் சேல் பண்ணுறாங்க. அந்த போல்ட்டோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸ் வந்துச்சு. சின்ன போல்ட்டு தான். எப்படின்னா 2 மேல் பின் இருக்கும், ஒரு சென்டரோட திக்னஸ் இருக்கும். இதுலேயும் மவுண்ட் ஆகிற மாதிரி இன்னொரு அடாப்டர்லேயும் மவுண்ட் ஆகிற மாதிரி 2 பின் வரும். அதில் நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஆனால் அது வந்து ரொம்ப சின்ன போல்ட். அதுவே வந்து ஒரு 250 சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட் ரெண்டுலேயும் பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ரீசனபிளாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அமௌண்ட்டு கீழே இருந்ததுன்னா வந்து டெலிவரி சார்ஜ் போடுவாங்க. பட் ஆனால் அது வந்து 180 ருபீஸ் தான் வந்துச்சு. எனக்கு டெலிவரி சார்ஜ் இல்லாமலே கிடச்சிச்சு. ஸோ அதனால் எனக்கு அது வந்து ப்ரிஃபரபுளாக இருந்தனால நான் அங்கேயே போயிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த பின் வந்து எப்படி இதில் மவுண்ட் பண்ணிவிட்டு ஹெல்மெட்டில் எப்படி மவுண்ட் பண்ணிவிட்டு எடுக்கலாங்கிறது பார்த்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டில் வந்து எத்தனை ஆங்கிளில் வச்சு எடுக்கலாம், என்னென்ன டைரெக்ஷனில் வச்சு எடுக்கலாம், எதில் எடுத்தால் ரொம்ப பெஸ்ட்டாக வரும் அப்படிங்கிறதும் ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இப்போ நாம் வந்து இதுதான் அந்த மவுண்ட். இதை நம்ம இன்னும் ஓப்பன் பண்ணலை. இது ஒரு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு கவரில் தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சின்னது. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணி கேமரா அட்டாச் பண்ணிவிட்டு ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணிவிட்டு எத்தனை விதமான ஆங்கிளில் வந்து நம்ம எடுக்க முடியுங்கிறது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோவாக இதை பார்த்துடலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்க, இதுதான் நம்ம பேக்கேஜ். நம்மளுக்கு வந்த பேக்கேஜ் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப குட்டி. இது ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. ஸோ நம்ம ஏன்னா ஒரே ஒரு அட்டாச்மெண்ட் தான் அது. பார்த்திங்கன்னா இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபீமேல் பின்னுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி தான் வாங்கியிருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். கேக் கட் பண்ணிடலாமா? சிக். ஓகே, எப்படி இருக்கும் பார்த்தலாமா? இதுக்குள்ளே ஒரு கவரா? அடேங்கப்பா. actionpro.in. என்னங்க ஒரு பின்னு பார்த்தா 2 பின்னு இருக்குது போல். நான் ஒன்று தான் ஆர்டர் போட்டேன். அதில் ஃபோட்டோ கூட பார்த்தேன், சிங்கிளாக தான் இருந்தது. பிரித்து பார்த்துரும். ஓ, இப்படி கொடுத்துருக்காங்களா? ஓகே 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 நல்லா இருக்குல்ல, குட்டியாக அழகாக இருக்குல்ல. வெல்கம் டு D6 ஃபேமிலி. இப்போ வந்து இதை ஆக்சுவலாக இந்த பின் மட்டும்தாங்க இந்த கேமில் வந்து நம்ம மவுண்ட் பண்ண முடியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டில் வந்து மவுண்ட் பண்ணுறதுக்கு இது ஒன்று தான் சூட்டபிள். ஏன்னா இந்த லாக் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து லாக் பண்ணுறதுக்கு இந்த ஹெல்மெட்டோட இந்த பின்னில் வந்து நம்ம லாக் பண்ணி த்ரெட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பின் மட்டும்தான் சூட்டபுளாக இருக்கும். இதில் மட்டும்தான் நம்மளால் வந்து அட்டாச் பண்ணி நம்ம இந்த 360 டிகிரி கேமை வந்து எடுக்க முடியும். ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன பார்த்திங்கன்னா இந்த கேமை சுற்றி வரும்ன்ட்டு அது வந்து இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். சைட்லலாம் வந்து நம்ம அடிப்படாமல் இருக்கும், சேஃபாக இருக்கும். ஆனால் எனக்கு அது டவுட்டு 360 டிகிரி எடுக்கமோ அது வந்து எப்படி கவர் ஆகும்னு தெரியாதுங்கிற ஒரு டவுட்னால தான் வந்து ஹெவி பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு 200க்குள்ளே நான் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ எந்த ப்ராப்ளம் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இந்த மவுண்ட்டை வந்து வாங்கியிருக்கோம். ஸோ
ஸோ இது எவ்வளோ தூரம் ஸ்டெடியாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது, கேம் வந்து வைப்ரேஷன் இல்லாமல் எல்லாமே வந்து அடாப்டிவாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம மவுண்ட் பண்ணி அடுத்த கிளிப் பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ஹெல்மெட்டில் வந்து மவுண்ட் பண்ணிடுவோம். இப்போவே நான் மவுண்ட் பண்ணி காட்டுறேன். நான் வந்து இப்போ ரைட் பண்ணும்போது இதெல்லாம் மவுண்ட் பண்ணிவிட்டு அது போக வந்து எந்தெந்த ஆங்கிளில் வைக்கலாம், எந்தெந்த ஆங்கிளில் வச்சா 360 டிகிரி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு வீடியோ போட்டுறேன் இது கூட வந்து. ஸோ இதை வாங்குறதுக்கு 360 டிகிரி கேமரா வச்சுருந்தீங்கன்னா இந்த கிளிப் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை அப்படியே மவுண்ட் பண்ணிடலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, எனக்கு வந்து இந்த கிராஸில் வருது. ஸ்ட்ரைட் ஆகுமா, ஆகாதா? உடஞ்சிருமோ? ரொம்ப பலம் கொடுத்துட்டேன். உடையாது, இருந்தாலும் பயமாக இருக்கு. திருக்குன்னு திருக்கிட்டு இருக்கேன் நான். இப்படி போடுவோம். ஓகே, ஒரே நிமிஷம் நம்ம போட்டு வச்சு பார்த்தலாம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான்னு கீழே வச்சு பார்த்தா தான் தெரியும். லைட்டாக கோணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி இருங்க, நம்ம இதில் வந்து மவுண்ட் பண்ணிடலாம். இப்போ ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணிடலாம். இந்த லாக்கை நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஹெல்மெட்டை பிடிச்சிட்டு இதை மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ நம்ம இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய DJI Osmo ஆக்ஷன் கேமரா, அந்த ஆக்ஷன் கேமராவோட லாக் இது. ஸோ எனக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச லாக். ஈஸியாக கழட்டிக்கலாம், ஈஸியாக மாட்டிக்கலாம். நல்லா டைட்டாக இருக்குதுங்கோ. எங்கே ஹோல் சைக்கு தெரிய ஓ இந்த பக்கம் தெரியாதா? சாரிங்க. மாட்டிருச்சு. மாட்ட முடியுமான்னு டவுட்டில் இருந்தேன், மாட்டிருச்சு. ஓகே, அவ்வளோதான். ஸோ சிம்பிள், அவ்வளோதான். இப்போ நாம் வந்து இனிமேல் 360 டிகிரி கேமராவை ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணி ஜாலியாக ரைட் பண்ணுவோம். எந்த விதமான பங்கமும் இல்லாமல் சூப்பராக ரைட் பண்ணுவோம். எப்படி சூப்பராக இருக்கா? insta360 1x2 சீரியஸ்லி செம கேமராங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு இது லூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறது தான் நான் முடிஞ்சால் இந்த பிளேட்டில் வந்து முடிஞ்சால் நம்ம ஏதோ சிலிக்கான் அந்த லப்பர் மாதிரி டைப்பில் வந்து இதில் நம்ம ஒட்டி வைப்போம். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ இது ஒட்ட தேவையில்லை, ஏன்னா இது சுற்றியுமே க்ரிப் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா சிலிக்கான் லப்பர் க்ரிப்பு தான். ஸோ நம்ம டேரெக்டாக மவுண்ட் பண்ணால் லூஸ் ஆகாது. இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு வந்து நம்ம இதில் வந்து நம்ம ட்ரை பண்ணி வைப்போம், ஒட்டி வைப்போம். டன் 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 டன். ஓகே, எனக்கு ஏன் இது ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இதை நான் இப்படி வச்சு இப்படி திருங்கினா எப்படி ஒரு சவுண்ட் கேட்ஸ் பார்த்தீங்களா? அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. இருங்க, இதை திருக்கி விட்டுறலாம். ஒரு சுற்றிடுச்சு. ஓகே, பர்ஃபெக்டா? எனக்கு தெரிஞ்சு இதுதான் பர்ஃபெக்ட் மாதிரி இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து 360 டிகிரியில் வந்து எந்தெந்த ஆங்கிள் எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஆங்கிளில் வச்சு எடுப்போம், சரிங்களா? எப்படின்னா ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு. ஒரே நிமிஷம் இருங்க, நான் கேமரா கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ட்ரைட்டில் ஹெல்மெட்டுக்கு ஸ்ட்ரைட் ஃபேஸிங் இந்த ஆங்கிளில் வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்படி ஃப்ளாட்டாக வச்சு ஒரு வீடியோ எடுப்போம். நம்ம இந்த ஃப்ளாட்டில் வச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம். அப்புறம் பாட்டமில் வச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம். ஸோ இந்த 3 ஆங்கிளில் வந்து எவ்வளோ தூரம் வந்து சூப்பராக இருக்குது, எந்தெந்த ஷாட் வந்து நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹெல்மெட்டில் வந்து இதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குது. எப்படி பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டோட டாப்பில் இங்கே வந்து ஒரு மவுண்ட் வந்து நான் வந்து இங்கே எம்சீல் போட்டு மவுண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இங்கே ஒரு மவுண்ட் போட்டு நான் வாங்கின ஆக்சசரிஸில் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா இந்த லென்த்து முடி ஒரு எக்ஸ்டென்ஷன் வரும். அந்த எக்ஸ்டென்ஷனில் வந்து லாக் பண்ணிவிட்டு இந்த கேமை வந்து அதில் மவுண்ட் பண்ணால் நம்ம ஹெல்மெட்டோட இந்த டாப் ஹெட்லேருந்து நம்ம கேமரா இவ்வளோ தூரம் வெளியே வரும், இவ்வளோ லென்த்துக்கு வெளியே வரும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட் வந்து பார்த்திங்கன்னா டாப் நம்ம ரைடிங் பொசிஷன் வந்து நம்ம ஒரு ஃபேன்சியாக காமிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மவுண்ட்டை வந்து நான் மாட்டமோ அது தனி கிளிப்பாக போடுறேன். இப்போதைக்கு அது இப்போதைக்கு நான் பண்ணலை. ஸோ பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் வீடியோவை பண்ணி போடுறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து அடுத்த ரைடுக்குள்ளே போயிடலாம். பாய். ஹாய் ஹலோ பீப்புள். இப்போ நம்ம வந்து லொக்கேஷன் வந்துட்டோம். என்னோடய லொக்கேஷன் சொல்லி ஃப்ரண்ட் கேமரா காமிக்கிறான் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா என்னோடய பைக்கில் வந்து நான் மவுண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய 360 டிகிரி கேமராவை வந்து என்னோடய ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணணும். ஸோ இப்போ நான் மவுண்ட் பண்ணிவிட்டு 360 டிகிரியில் வந்து ஒரு பொசிஷன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து வியூ தெரியட்டும்னு சொல்லி 360 டிகிரியில் ஒரு ஃப்ரண்ட் வியூ எடுக்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு ஓப்பன் பிளேஸில் இருக்கேன். ஸோ இங்கேருந்து தான் நம்ம இப்போ ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு ஆங்கிளில் வந்து வச்சு எடுக்க போகிறோம். அந்த ஒவ்வொரு ஆங்கிளும் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ஃபேஸிங்கு, அப்புறம் மிடில், அப்புறம் பாட்டம், இந்த 3 ஆங்கிளில் வச்சு எடுக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இதை மவுண்ட் பண்ணிடலாம். இப்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வியூ தெரியட்டும்னு சொல்லி ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். ஓகே, எனக்கு இப்போ லாக் ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் போட்டே ஆகணுங்க. ஏன்னா இப்போ வந்து ஃபுல்லாமே டாப்பில் வரமாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து இதோட வியூ பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா இந்த ஆங்கிளில் இருக்குது. ஸோ எனக்கு இதுக்கு மேலே வர மாட்டேங்குது. ஸோ நான் வந்து இதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் போட்டாகணும். இப்போதைக்கு இதில் டைட் பண்ணிவிட்டு நாம் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஓகே ஃபைன், ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஆங்கிள் வந்து நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு தெரியல. இப்போ இந்த ஆங்கிளில் வந்து எடுத்துகிட்ருக்கோம். எம்டியாக இருக்குது, செம்மையாக இருக்குது ரோடு. இது வந்து நான் இப்போ வந்து 360 டிகிரியில் 5K தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்க, இப்போ இதோட வியூ வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. நான் பிசியில் போட்டு எடிட் பண்ணமோ அப்படியே நான் பேக்ரவுண்டில் வந்து நான் சொல்கிறேன். இது எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த ஆங்கிளில் வந்து வீடியோ செட் பண்ணி நம்ம ஃப்ரண்ட் வியூ வந்து பார்க்க முடியுமா, ரைடிங்கோட ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். என்னோட ஹெல்மெட்டில் அடித்து செத்துருச்சு. ஸோ சேட். ஓகே, இப்போ நான் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இடத்துலேருந்து நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போது வந்து ஃபுல்லாக டாப்பில் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். டாப் ஃபுல் வந்து டாப்பில் இருக்குது. இதை வந்து நான் வந்து மிடில் வைக்க போகிறேன். மிடில் வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு டிஸ்டன்ஸ் போவோம், ஒரு கிலோமீட்டர் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாட்டமில் வச்சுட்டு போகலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து மிடில் வச்சுக்கிறேன். செம்ம டைட் பண்ணிட்டேன். ஆமாம்,
மிடில் எங்கமோ இதான் மிடில் வருது எனக்கு. ரைட் பொசிஷன், ரைடிங் பொசிஷன், எஸ் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம டைட் பண்ணிப்போம். ரெக்கார்டு ஸ்டாப் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து ரெக்கார்டு ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு திருப்பி ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ஸ் போகலாம். இதோட வியூவில் வந்து நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். கிராமத்துக்குள்ளே வந்துட்டோங்க. அந்த ரோடு நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் கிராமத்துக்குள்ளே இருக்கிறதுனால என்னால் நல்லாவே த்ராட்டில் பண்ண முடியாது. இந்த ரோட்டில் அழுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃபைன், நம்ம இன்னும் வந்து அப்படியே ரிட்டர்ன் போயிடலாம் இதே ரோட்டில். இப்போ வந்து நான் மிடில் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ மிடிலோட வியூ வந்து இந்த லெவலில் இருக்கும். பின்னாடி யாரோ வராங்க, 6 வரல. முன்னாடி போயிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மிடில் வச்சு ஒரு ரைட் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து கீழே டவுன் வச்சில் வச்சிடலாம், பாட்டமில் வச்சிடலாம். சரிங்களா? ஓகே, பாட்டம்லங்கமும் இருங்க, என்னோடய வியூ மிரரில் பார்த்துக்கிறேன் கரெக்டாக இருக்கான்னு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே வச்சுட்டோம், ஃபுல்லாகவே டவுன் வச்சு வச்சிட்டோம். ஸோ நம்ம இப்போ வந்து இப்போ சேம் வந்து ஒரு பவராக த்ராட்டில் வந்து கேட்குறக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் என்னோடய கேமில் வந்து மைக்கை கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபுல்லாக ஃபேஸ்க்கு வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு அந்த மாஸ்க்குள்ளே மைக் இருக்குது. அதனால் வந்து காற்று அதிகமாக வரக்கு சத்தியமாக வாய்ப்பு கம்மி தான். என்னோடய இந்த 360 கேமராவில் வேணால் விண்டு நாய்ஸ் வந்து கசன்னு கேட்கும். அதுக்கு நான் வந்து மைக் அடாப்டர் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும். நான் என்னோடய ஆக்ஷன் கேமராவோட மைக் அடாப்டரே வந்து அதுக்கு மாட்டி பார்த்தேன். ஆனால் வந்து அது போட்டால் கேம் ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகிடுது. 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது வந்து எந்த லெவலுக்கு போகும்னு தெரில. கேம் எதாவது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அதனால் பயந்துட்டேன். அதனால் நான் அதை கழட்டிட்டேன். இந்த அடாப்டரை, ஆக்ஷன் கேமராவோட அடாப்டரை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். கேம் பத்திரம், அதனால் இன்னொரு பூச்சி அடிச்சிருச்சு. இப்போ தான் அடிச்சது, அது அவுட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி ரோட்டில் அழைச்சிட்டு போகிறது எப்பயுமே ஜர்க்கு தான், சீரியஸாக. ஏன்னா நாய் டக்குன்னு ஓடி வந்துடுவோன்னு பயம், சடனாக யாரோ வருவாங்கன்னு பயம்.
அது கொஞ்சம் லூஸாக இருக்குது. அப்படின்னா கீ ஸ்டெப்போட சென்டர் வந்து லூஸாக இருக்குது. லைட்டாக இப்படி லைட்டாக ஆன் வேறு ஆடினாலே ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு. நானும் என்னோட டயர் தான் ப்ராப்ளம் பார்த்து பஞ்சாயத்தான்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் மெக்கானிக்கை வச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது வந்து கம்ப்ளைண்ட் வந்து இது வந்து லூஸாக இருக்குது, சென்டர் லூஸாக இருக்குது. அதே மாதிரி டிஸ்கெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துன்னு வைங்களேன், டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அதே மாதிரி கீழே ரொம்ப டெங்கு அடி விழுகுது. இது எப்படி லூஸ் ஆச்சுன்னே தெரியல. அது இன்னைக்கு காலையில் தான் வண்டி எடுத்து வண்டி ஃபுல்லாக தொடச்சி வண்டி பக்காவாக எடுத்துட்டு போய் பார்த்தேன். அப்போ தான் வந்து சொன்னாங்க, சரி நான் ஈவினிங் மேலே வரேன், இந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம், வீடியோ எடுத்து முடிச்சுட்டு போயிடலாம், மறுபடியும் வண்டி விட்டேன்னா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த வண்டிக்கு எதெல்லாம் கழிக்கணும்னு எனக்கே தெரியல. அப்புறமா வான்னு சொல்லிட்டாங்க, நானும் பேசாமல் கிளம்பி வந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான 3 விதமான வீடியோவும் எடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோட இது மவுண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, மிரரில் வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வைசரில் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, டெயில் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த 3 அட்டாச்மெண்ட்லேயும் வந்து கேமை வந்து 360 கேமை வந்து மவுண்ட் பண்ணிவிட்டு அந்த 3ஓட வியூவும் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து வேறு ரோடு எடுத்துக்கிறேன். இந்த ரோடு அவ்வளோதான். அடுத்த ரோடு எடுத்துப்போம். ஓகே, இந்த ரோடு எடுத்துக்கலாமா? இந்த ரோடு அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். இருங்க, நாம் ஃபஸ்ட்டு இடத்துல போய் நிற்போம். அதுக்கப்புறம் கேமரா மவுண்ட் இங்கே வச்சுக்கலாம். ஓகேங்க, நான் இந்த ரெக்கார்டை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இந்த மவுண்ட்டு, அப்புறம் இந்த மவுண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த டெயில் மவுண்ட்டு, இந்த 3 மவுண்ட்லேயும் வந்து என்னோடய 360 கேமரா வந்து ஹோல்ட் பண்ணி அதோட வியூ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மவுண்டில் வந்து ட்ரை பண்ணுவோம். இந்த மவுண்ட்டு மட்டும் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லது. ஏன்னா ரொம்ப ஷேக் இருக்கும். வைசர் வந்து ஷேக் ஜாஸ்தி வரும். எவ்வளோ தூரம் ஸ்டெடியாக இருக்குன்னு பார்ப்போம் வீடியோ. ஏன்னா வைசர் வந்து ஓவராக ஷேக் இருக்கும். ஸோ அந்த வைசரோட இது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெஸ்ட்டாக வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம் 360ல். ஓகே, ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் இப்போது அந்த ஆக்சுவலாக இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் கேமரா கண்டிப்பாக தெரியும். அது பாருங்கள் எவ்வளோ தூரம் ஷேக் ஆகுது. நான் வந்து எவ்வளோவில் போகிறேன், 34 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறேன். ஸோ இந்த ஸ்பீடில் போகும்போது அதோடய வைப்ரேஷன் பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளாரே ஒரு இன்பில்டாகவே ஸ்டெபிளைஸ் ஆகும். இருந்தாலும் நம்மளது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல், ஒரு சொல் சில மௌனங்கள் பேசாமல் பேசிக்கொண்டால் காதல். செல்லில் தினமும் சாட்டிங் நான், காஃபி ஷாப்பில் மீட்டிங் நான், ஆன போதும் ஆசை நெஞ்சில் பூத்ததில்லை. பஞ்சம் நெருப்பும் பக்கம் நான், பற்றிக்காமல் நிற்கும் நான், பூமியின் மேல் இவர்களை போல் பார்த்ததில்லை. நீ பகல் கனவா என்ன
செம்மையாக ஷேக் ஆச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்த கிளிப்ஸ்க்கு போயிடலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கான உங்களுக்கு போர் அடிக்கும்ல. இருங்க, ரெண்டுமே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ தூரம் வந்தேன், இதை எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து என்னோடய மிரரில் மாட்ட போகிறேன். மிரரில் மாட்டிட்டு இதோட வியூ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அடாப்டர் ரொம்ப டைட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுவும் பயங்கரமாக ஷேக் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து நான் கரெக்டாகவே மவுண்ட் பண்ணல. என்னோட அந்த டபுள் சைடு அந்த 3M வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டேன்னா, அதனால் இதுவும் கொஞ்சம் கிடுக்கிடுக்கிடுன்னு ஆடிட்டே இருக்கும். இருங்க, நம்ம கரெக்டாக வச்சுருவோம். ஓகே, எல்லாமே டைட்டாக தான் இருக்குது. ரெக்கார்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மிரரையும் கரெக்டாக வைத்திடுவோம். ஹெடிங் பொசிஷன் பர்ஃபெக்ட். யூ வான்ட் டேக் மீ பேபி. ஓகே ஓகே, இது ஒரு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். மிரர் வியூ சீரியஸாக பாருங்கள், மிரரோட வியூவும் வந்து ஷேக் ஹெவியாக இருக்கும். வேணால் பாருங்கள். அதனால் எனக்கு இந்த பைக்கில் அட்டாச் பண்ணுறதை மட்டும் நான் கொஞ்சம் ஸ்லோவாகவே எடுத்துக்கிறேன். பட் ஏன்னா கேமரா பத்திரம், அதனால். போயிட்டுருக்கோம். 50 km ஸ்பீடில் போகிறோம். அப்படியே அந்த ஆவரேஜ்லேயே போவோம். சரியான ஹீட்டாக இருக்குது, பயங்கர வெயில். ஷேக் பரவாயில்ல, ஏன்னா ரோடு நல்லா இருக்குது, அதனால ஷேக் வந்து பெரிய லெவலில் இல்லை, ஒரு லெவலுக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, இங்கே நிறுத்துவோம். இப்போ தான் ரொம்ப டிஃபிகல்ட்டான இடத்துக்கு போக போகிறோம். இந்த மவுண்ட்டில் மாட்ட போகிறோம். ஏன்னா இந்த மவுண்ட்டு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இதில் ஒரு சின்ன ஷேக் இருக்குது. எனக்கு இதில் மாட்டுறதுக்கு பயம்தான், பட் இருந்தாலும் ரொம்ப ரோடு நல்லா இருக்கிறனால அப்படியே மெதுவாக இங்கேருந்து அது முடி போனால் போதும். அது வியூ உங்களுக்கு ஒரு வியூ காமிச்சிடலாம், அதுக்காக இந்த ரெக்கார்ட் ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகே, இதில் ரெக்கார்ட் ஸ்டாப் பண்ணியாச்சு. 2 minutes 30 seconds. ஓகே, 30 கூட வராது. ஓகே, இப்போ நம்ம வந்து பின்னாடி மாட்டிடலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம இதில் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பின்னாடி டைலில் வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். டைலில் மவுண்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டைலில் மவுண்ட் பண்ணுறதுக்கு அந்த கிளிப்ஸ் வேணும். டைல் கிளிப் பெட்டரில். ஓகே, டைல் மவுண்ட் போட்டேன், கேம் ஆன் பண்ணிட்டேன்.
தைரியமாக எடுக்கிறேங்க, ஒன்றும் ஆகக்கூடாது. ஷேக் இருக்குது, இருந்தாலும் பார்த்துருவோம். ஓகே, டெயில் மவுண்ட்டில் போட்டிருக்கு. எனக்கு அந்த டெயில் மவுண்ட்டோட எம்சீல் போட்டு ஒட்டியிருந்தேன். அது வந்து பைக்கில் இறங்கும்போது என் ஃப்ரெண்டு கால் போட்டு அது நல்லா அடிபட்டு ஷேக் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் அது மவுண்ட் பண்ணுறதே இல்லை. நான் இதோட வியூ வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா ரோடு நல்லா இருக்குது. ஸோ அதனால் நம்ம நீட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைட்டாக, ரொம்ப இல்லாமல் லைட்டாக எடுத்துப்போம். இருக்கானா? இருக்கான். வெயில் ஒன்றும் பெருசாக இல்லை, ஆனால் பயங்கரமாக ஹீட்டாக இருக்குது. ரோடு நல்லா இருக்கிற முடி இதே ஆவரேஜ் ஸ்பீடில் வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டா இந்த பேக் வியூவோட வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு காமிக்கலாம் உங்களுக்கு. ஸோ அதனால் ஸ்லோவாக பொறுமையாக பார்த்து போயிட்டு $52 km ஸ்பீடில் தான் போனேன். ரொம்ப ஸ்லோவாக போனேன். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். இந்த இடத்தோட முடிச்சுக்கலாம். இந்த இடத்தோட முடிச்சிட்டோம். ஏம்மா, ஓகே, இப்போ நான் ரெக்கார்ட் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓகே, ரெக்கார்ட் ஸ்டாப் பண்ணிட்டேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஷட் டவுன் ஆகுது. எதனால் என்றால் ஓவர் ஹீட்னால். இப்படி வச்சு ஒன்று எடுத்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு தெரில. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இந்த ஃபேஸிங்கில் வச்சு ஒன்று எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ தூரம் நல்லா இருக்குன்னு தெரில. ஜஸ்ட் ஒரு ட்ரை. ஏன்னா எல்லாமே ட்ரை பண்ணி வச்சிடணும்ல. ஓகே, இந்த வியூவில் வந்து ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணனா தெரியல. அமுத்தி பார்ப்போம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வியூவில் ஒரு அழகான வீடியோ எடுத்துகிட்டு இதோட நம்ம vlog-அ வந்து வச்சுருக்கோம். vlog சொல்லிக்கலாம், என்ன சொல்லிக்கலாம், வேணா சொல்லிக்கலாம், உங்கள் இஷ்டம். என்ஜாய். அழுத்தி பிடிப்போம். பாருங்க, சென்டர் லூஸாக இருக்குது. தான்
மக்களே வீடியோ முடிஞ்சுது, கண்டென்ட் முடிஞ்சுது. ஸோ என்னோடய ஹெல்மெட் மவுண்டில் வந்து டாப், மிடில், பாட்டம் 3மே வந்து எப்படி இருக்குது, எப்படி எடுக்கிறதுன்னு காமிச்சிட்டேன், எந்த மாதிரி வச்சு எடுத்தேன்னு காமிச்சிட்டேன். ஸோ பைக்கோட மவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா என்னோடய வைசரு, மிரர், அப்புறம் டைல், இது 3ஓட மவுண்ட்லேயும் வச்சு எடுத்தாச்சு. ஸோ அதோட கிளிப்ஸும் வந்து முடிஞ்சுது. ஸோ இதுக்கு மேலே எடுக்கணுன்னா பைக்கில் அட்டாச்மெண்ட்ஸ் மாட்டணும். நான் இருக்கேங்கிட்ட நான் மாட்டாமல் வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஆங்கிள் பார்க்கணும், இனிமேல் தான் பார்த்து எடுக்கணும். எனக்கு வந்து கீழே பாடியில் கீழே தான் மாட்டணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா அது எனக்கு அந்த வீல் ரோட்டில் போகும்போது அந்த வீலோட இது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தெரிகிற மாதிரி எனக்கு கொஞ்சம் வேணும். ஸோ அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஹோல்டரு வந்து விற்கிது, அந்த ஹோல்டர் மெயினாக வாங்கணும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து மாட்டி கீழே அதில் வந்து மாட்டுறதுல வந்து எனக்கு சீரியஸாலுமே பயம்தான். எனக்கு ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயம். ஏன்னா எக்ஸ்பென்சிவ். ஸோ அதனால் வந்து நான் அது வாங்கி தான் ஆகணும். அது வாங்கிட்டு நம்ம கீழே மவுண்ட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ரோடு கிடச்சதுன்னா, இந்த ரோடில் அப்ளை பண்ணல, அந்த மாதிரி ஒரு நல்ல ரோடு கிடச்சதுன்னா கீழே வேணால் மாட்டி ஒரு சின்ன வீடியோ கிளிப் வேணால் எடுத்து பார்க்கலாம் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கூட நம்ம அந்த ஆக்சசரிஸ் வாங்கிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இன்னும் நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம வீட்டுக்கு போயிட்டு எடிட்டிங் வேலையை பார்க்க வேண்டியதான். ஸோ வீடியோவை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் இதோட. இப்போவே பாய் சொல்லிவிட்டு சைனிங் ஆஃப் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட் இதில் ஸ்டாப் பண்ணுவோம். கண்டென்ட் ஸ்டாப்பு. ஓகே, இதில் ஸ்டாப் பண்ணியாச்சு. இதிலே ஸ்டாப் பண்ணிடுவோம். பாய்.